ஸோ விஸ்வரூபம்னா என்ன? பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு தன்னோட விஸ்வரூப காட்சிய காமிக்கிறார் பிரபுஜி. ஓகே. ஸோ விஸ்வரூபம் சொல்லும்போது நம்ம மனசுல என்னெல்லாம் தோணுது நமக்கு? எல்லாரையும் காமிப்பார் பிரபுஜி. ரொம்ப பெருசா விஸ்வரூபம்னா ரொம்ப பிக் அப்படின்னு தோணுது பிரபுஜி. ஓகே. சுரேஷ் பிரபுஜி, மது மாதாஜி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஸ்வரூபம்னா என்ன தோணுது உங்களுக்கு? அதாவது மனதுல என்ன தோணும்? பிரபுஜி, அவரு பகவானோட அவரோட உண்மையான உருவத்தை வெளிப்படுத்துறாரு. அதான் விஸ்வரூபம். பகவானோட உண்மையான ரூபம் விஸ்வரூபம் அப்படிங்களா? ஓகே. மது மாதாஜி என்ன நினைக்கிறீங்க விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லும்போது? ஹரே கிருஷ்ணா. மது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஸ்வரூபம்னா சொல்லுங்க. எல்லா ரூபங்களையும் தனக்குள்ள வச்சிருக்கிறவரும் எல்லாம் வல்லமைகளையும் கொண்ட ஒருவராக இருக்கிறார். ஓகே. ஸோ நம்ம வந்து விஸ்வரூபத்தை பத்தி பார்க்குவோம். ஸோ விஸ்வரூபம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, பகவான் வந்து அவர் பல ரூபத்துல வந்து தோற்றமளிக்கிறார் இல்லையா? ஆனால் அவருடைய ரூபம் இதுதான் அப்படின்ட்டு நம்ம வந்து அவருடைய ஆற்றல் இதுதான் அப்படின்ட்டு நமக்கு வந்து அளக்க முடியாது. நம்ம போன சாப்டர் 10ல நம்ம பார்த்தோம் இல்லையா? பகவான் சொன்னார் அவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். ஆனால் அந்த காரணம் எல்லா காரியங்களுக்கும் காரணம் அவர் தான். எல்லா உயிரினங்களும் அவருக்கு தான் தோன்றுகிறது. அவர் எல்லாவற்றிலும் பறந்திருக்கிறார் அப்படின்னு தெரியும், பரவி உள்ளார் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது அவர் எல்லாத்திலும் இருக்கும்போது அவருடைய விஸ்வரூபம் சொல்லும்போது தட் இஸ் நமக்கு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ரூபமா தோன்றுகிறார். ஓகே. ஸோ இந்த அவருடைய உண்மையான ரூபம் என்ன? பிரபுஜி வந்து விஸ்வரூபம் அவருடைய உண்மையான ரூபம் சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலி சொல்ல போனா பகவானுக்கு பல ரூபங்கள் இருந்தாலும் அவர் வந்து கோலோகத்தில் என்ன ரூபத்தில் இருக்கார்? அவரு நம்ம சொல்லியிருக்கோம் அவருடைய திருநாடு வந்து கோலோக விருந்தாவனம் அப்படின்ட்டு. இப்போ கோலோக விருந்தாவனத்தில் அவர் எப்படி இருக்கிறார்? அவரு கிருஷ்ணராவே இருக்கிறாரு பிரபுஜி. கிருஷ்ணராகன்னு சொல்லும்போது எப்படி? இந்த திரிபங்கி ரூபம் பிரபுஜி. ராதாவும் கிருஷ்ணரும் ரெண்டுக்கு கரெக்ட். ஸோ ரெண்டுக்கு 2-handed ஃபார்ம் திரிபங்கி ரூபம் இல்லையா? புல்லாங்குழல் வச்சு தலை கொஞ்சம் சாச்சு, இடுப்பு கொஞ்சம் வளைச்சு, கால் கொஞ்சம் வச்சு அந்த அழகான ரூபம் அதுதான் திரிபங்க ரூபம் சொன்னாங்க மாதாஜி. 2-handed ஃபார்ம் அது அவருடைய உண்மையான ரூபம். அதுதான் வந்து அவர் கோலோக பிருந்தாவனத்தில் இருக்காரு. அதே மாதிரி வைகுண்டத்தில் அவர் என்ன ஃபார்ம்ல இருக்காரு? அனந்த சைனம் ரூபமா பிரபுஜி? வைகுண்டம் அப்படின்னா என்ன? வைகுண்டம்னா உங்களுக்கு தெரியும். வைகுண்டத்துல வந்து என்ன ரூபத்தில் இருக்காரு அவரு? என்ன பாவம் அங்க வைகுண்டத்துல? நாராயணர் ரூபம். நாராயண ரூபம். நாராயண ரூபம்னா எவ்வளவு? 4-handed ஃபார்ம். 4 hands. ஆமா, ஐஸ்வர்ய பாவம் இல்லையா? இந்த ஐஸ்வர்யத்துல வந்து வைகுண்டத்துல அப்படி இருக்காரு. ஓகே. இந்த விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனசுல என்னெல்லாம் தோணுது? கடவுளுடைய பெரிய ஒரு ரூபம் தெரியுது இல்லையா? அவர்கிட்ட இருந்து வந்து நெருப்பு வர மாதிரி தோணுது இல்லையா? இந்த பிரபஞ்சமே தெரியுது. பிரபஞ்சம் எல்லாம் எங்க இருக்கு? ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல இருக்கு. ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக உலகத்துல இருக்கா, பௌதிக உலகத்துல இருக்கா பிரபஞ்சங்கள் எல்லாம்? காடு, மலை, இந்த மற்ற உயிரினங்கள் இதெல்லாம் வந்து எங்க இருக்கு? தீ, காற்று இதெல்லாம் எங்க இருக்கு? பௌதிக உலகம், மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு பிரபுஜி. எக்ஸாக்ட்லி, ஹரிபோல். ஸோ இந்த பௌதிக உலகம் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல பார்த்தீங்கன்னா தான் அதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த பௌதிக உலகத்துல தான் இது இருக்கு, இந்த விஸ்வரூபம். இது டெம்பரரி ரூபம் அது. ஓகே. அது வந்து டெம்பரரி ரூபம் விஸ்வரூபம் அப்படின்றது.
இந்த பௌதிக லோகத்தில் தான் இந்த ரூபத்தை அவர் செல்ல டிவோட்டீஸ்க்கு அவர் காமிக்கிறார். அவர் உண்மையான ரூபம் பகவானுடைய 2 கையில 2-handed ஃபார்ம் திரிபங்க ரூபம், இல்லாட்டி 4-handed ஃபார்ம் விஷ்ணு ரூபம். அது நமக்கு தெரியும். ஓகே, இது நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம இன்னைக்கு இந்த 11th சாப்டர் பார்க்கலாம். பகவானுடைய விஸ்வரூபம் சொல்லும்போது என்னன்னா, பகவானுடைய ஆற்றல் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு உணர்த்துகின்றார். அர்ஜுனனுக்கு மட்டுமில்ல, நம்மள மாதிரி இருக்கிற காமன் பீப்புளுக்கும் அது உணர்த்துகின்றார். ஸோ அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம 11th சாப்டருக்கு போகிறோம். அது அப்படியே நம்ம 11th சாப்டர்னா ஒரு 3D மூவி மாதிரி நினச்சிக்கோங்க. நம்ம அப்படியே ஒரு சினிமா தியேட்டருக்குள்ளே போகிறோம். இல்லைன்னா நம்ம சினிமா தியேட்டர் ஏன் போகிறோம், நம்ம குருஷேத்திரத்தில் போகிறோம். நமக்கு அந்த விஸ்வரூபம் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் முடியாது. அது பகவானுடைய அருள் இருந்தால் தான் அது பார்க்க முடியும். ஸோ எல்லாரோட மனதிலையும் பகவானோட அருள் இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம அந்த செட்டிங் பகவானுடைய விஸ்வரூபம் எடுக்க போறார், அதை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆவலா இருக்கும் அப்படின்ட்டு அதை நினைச்சிட்டு இருந்து இப்போ அர்ஜுனர் கேட்கிறார் இல்லையா. ஸோ அது நம்ம என்ன கேட்கிறாரு என்ன அதுலாம் நம்ம பார்க்கலாம் 11th சாப்டர்ல. ஓகே, நம்ம ப்ரேயர்ஸ்ல ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. எல்லாரும் சான் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இந்த 11th சாப்டர் கேட்குது எல்லாருக்கும் வணக்கம். ஐம் இன்வைட்டிங் யூ ஆல். இப்போ நம்ம சப்போஸ் சொன்ன மாதிரி நம்ம பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்க்க ஆவலா இருக்கோம். நம்ம அதை பார்க்க போறோம் இப்போ. ஓகே, குட். ஸோ நம்ம இந்த 10th சாப்டர்ல என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்ட்டு தரேன் சொல்ல முடியும். குயிக்கா ஜஸ்ட் ஒரு 3-4 சென்டென்ஸ்ல சொல்ல முடியுமா? 10th சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்? இந்த சுருக்கம் மட்டும் சொல்றேன் பிரபுஜி. 10.1 ல 10.7 வரைக்கும் நம்ம அனைத்திற்கும் மூலம் கிருஷ்ணர் அப்படின்றத பாக்குறோம். 10.8 ல இருந்து 10.11 ஸ்லோகம் வரைக்கும் பகவத்கீதையோட சாரம்சம் நம்ம பாக்குறோம். 10.12 ல இருந்து 10.19 வரைக்கும் அர்ஜுனர் கேக்குறாரு கிருஷ்ணர்ட்ட, இன்னும் எனக்கு மேற்கொண்டு சொல்லுங்க கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனர் வேண்டுறாங்க. அப்புறம் 10.20 ல இருந்து 10.42 வரைக்கும் கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். லிவிங் திங்ஸ்ல மட்டும் இல்லாம நான் லிவிங் திங்ஸ்ல அப்படி நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே. தேங்க்யூ மாதாஜி. ஸோ அந்த
10.8 to 10.11 அதை வந்து நம்ம சதுர் ஸ்லோகி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா அந்த 4 ஸ்லோகத்துல பகவத்கீதையோட சாராம்சம் கம்ப்ளீட்டா அதுல இருக்கு. ஓகே, ஸோ நம்ம பார்த்தோம்னா இப்போ இந்த 10. இதுல தட் இஸ் நம்ம லாஸ்ட் ஸ்லோகம் இருக்குல்ல 10.42ல நம்ம வந்து என்ன பகவான் சொல்றாரு, நம்ம இந்த என்னுடைய ஆற்றல்களில் ஒரு சின்ன அம்சத்திலே நான் வந்து இந்த உலகம் முழுவதிலும் பரவியுள்ளேன், எல்லாம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்னுள் அடங்கி இருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாரு இல்லையா கடவுள் பகவான் சொல்றாரு லாஸ்ட் ஸ்லோகத்துல. ஸோ நீ பார்த்தது இதெல்லாம் சொல்லியிருக்கேன், இந்த 84 இது சொல்லியிருக்கேன் நான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட் வந்து முக்கியமானது மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன், இன்னும் பலது இருக்கு, அது நான் சொல்லலை. இதுல இருந்தே நீ என்னை பத்தி புரிஞ்சுக்கோ அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ அடுத்தது என்ன ஆகுது, அர்ஜுனர் கேட்டதுக்கு அப்புறம் 11th சாப்டர்ல அவர் என்ன சொல்றாரு அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா எனக்கு வந்து நீ வந்து இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கேன்னு சொல்றது, எல்லாற்றிலும் இருக்கேன்னு சொல்றது இல்லையா, எனக்கு வந்து நீ எப்படி எல்லாவற்றிலும் இருக்கின்றாய் என்பதை எனக்கு வந்து காண்பிப்பாயாக, என் முன்னாடி அப்படி அந்த ரூபத்தில் எனக்கு தோன்றுவாயாக அப்படின்ட்டு கேட்கிறார். அப்போ வந்து பகவான் வந்து இந்த விஸ்வரூபத்துல தோன்றுறார். ஸோ 11th சாப்டர்ல பார்த்தீங்கன்னா 11.1 to 11.8. ஓகே, நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன், அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸ்க்ரீன் தெரியுங்களா? ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ 11.1ல இருந்து 11.8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரோட வேண்டுகோள் என்ன வேண்டுகிறார், கிருஷ்ணா இந்த உன்னை இதை பத்தி நான் சொன்னோம் இல்லையா, அப்போ நீ எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறாய் என்று சொல்கிறாய், எனக்கு அதை பத்தி தெரியணும் அப்படின்ட்டு சொல்றாரு அவர். அப்போ அப்புறம் 11.9 to 11.31ல இந்த யூனிவர்சல் ஃபார்ம் பத்தி சஞ்சயன் வந்து எடுத்து சொல்கிறார். சஞ்சயன் யாருக்கு எடுத்து சொல்றா? திருதராஷ்டிரருக்கு. அங்க என்ன நடக்குதுன்னு சஞ்சயன் சொல்றார். 32 to 34ல காலம், நான் காலம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் 32 34 வரைக்கும். அப்புறம் அர்ஜுனனுடைய பிரார்த்தனை, அர்ஜுனாஸ் பிரேயர்ஸ், அது வந்து 35 46, 47 55 வந்து நமக்கு என்ன தெரியும், என்ன நமக்கு புரிய வைக்கிறாங்க அப்படின்னு அந்த மெசேஜ். தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் கிருஷ்ணருடைய 2 கை அந்த ஃபார்ம்ல பகவானை பார்க்க முடியும். 2 ஆர்ம் சுப்ரீம் ஃபார்ம், மற்ற சொன்னாங்க திரிபங்க ரூபம் இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ முதல் ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க மாதாஜி படிங்க, அப்புறம் பிரபுஜி படிங்க நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச மதனுக்ரஹாய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சஞ்சிதம் யத்வயோக்தம் வச்சஸ்தேன மோஹோ அயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்துவிட்டது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுன் என்ன சொல்றாரு பகவான் கிட்ட? 10th சாப்டர் கண்டினியூஷன் இல்லையா. அர்ஜுன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் நீங்க எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது. அப்படின்னா எனக்கு கன்ஃபியூஷன் தீர்ந்து விட்டது. என்ன கன்ஃபியூஷன் அவருக்கு? தட் இஸ் பௌதிகத்தில் அவர் வந்து இந்த பௌதிக நிலையில் இருக்கும்போது தான் அந்த போர் நடுவில் என்ன அங்க அவருடைய உற்றார் உறவினர்கள் குரு இவர்கள் எல்லாம் பார்த்தோர்னு அவர் மனதில் கலங்கி இருந்தார். பல கலக்கங்கள் இருந்தது.
அந்த கலக்கங்கள் எல்லாம் நீங்கின. அப்புறம் பகவானுடைய உபதேசத்தினால் கிருஷ்ணர் தான் வந்து பரமபுருஷர், அவரு தான் வந்து முழுமுதற் கடவுள் என்றும் புரிந்து கொள்கிறார். ஸோ இந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்டதால் வந்து இப்போ அவர் மயக்கம் தெளிந்து விட்டது, என்னுடைய மனதில் கலக்கம் நீங்கி விட்டது அப்படின்னு சொல்றார். ஸோ கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மட்டுமல்ல, சாதாரண மனிதன் மட்டுமல்ல, அவர் யார்? அவர் வந்து பகவான் அப்படின்ட்டு கிருஷ்ணர் புரிந்து கொண்டார். ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியத்தை, ஞானத்தை கேட்டதால் கிருஷ்ணரின் தெய்வீகத்தன்மையை புரிந்து கொண்டார். பகவான் அப்படின்னு புரிந்து கொண்டார். அவரே அனைத்துக்கும் மூலம், அனைவர் நிதயத்திலும் அவர் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல வர மத் அனுக்கிரகையா அப்படின்னா கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுகிரகத்தாலேயே புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணருடைய அனுகிரகம் இல்லைன்னா கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்ட்டு இது வந்து நமக்கு தெரிகிறது. ஓகே, பிரபுஜி படிங்க. பிரபுஜி. சுரேஷ்குமார் பிரபுஜி படிங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண. பவாப்ஜௌ ஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தரேஷோ மயா துவத்த கமலபத்ராக்ஷ மகாத்மியம் அபிசாவ்யம். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, அர்ஜுன் சொல்றாரு, தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். அவருக்கு என்ன சொல்றாரு? பகவான் நிரந்தரமானவர். இந்த உயிர்வாழி என்ன, எப்படி அவர் நிலை என்ன? உயிர்வாழியோட நிலை, அவர் வந்து ஒரு ஜீவாத்மா. ஜீவாத்மாக்கு வந்து எப்படி? ஜீவாத்மா வந்து பகவானின் பின்ன பகுதி. ஸோ ஆத்மாக்கு மரணம் கிடையாது, தோற்றம் கிடையாது, அந்தியமும் கிடையாது. ஏன்னா பகவானின் பின்ன பகுதி. இந்த உடம்பு தான் மறைவு உண்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். இதுதான் ஞானம் இல்லையா? ஸோ அவர் பகவான் வந்து இந்த 10 சாப்டர்ல வந்து எல்லாம் அவருக்கு உணர்த்தி இருக்கிறார் அப்படின்ட்டு சொல்லி, உங்களுடைய அழிவற்ற பெருமைகளையும் நான் உணர்ந்துள்ளேன் அப்படின்னு சொல்றார். அப்புறம் வேற என்ன உணர்ந்திருக்கிறார் அவரு? கிருஷ்ணரே புருஷோத்தமர், முழு முதற் கடவுள், உத்தமர். புருஷோத்தமர்னா புருஷர் உத்தமர், முழு முதற் கடவுள், அதுவும் புரிந்து கொண்டேன் அப்படின்றது அர்ஜுனன். ஓகே, இப்போ அடுத்தது படிக்கிறோம். யார் படிக்கிறீங்க? மது மாதாஜி, முத்துலட்சுமி மாதாஜி, யாராவது வாசிக்கிறீங்கன்னா வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. உத்தம புருஷரே, உன்னத குருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அர்ஜுன் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனர் இங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். என்ன கேட்கிறாரு அவரு? உத்தம புருஷரே, உன்னத உருவே. பகவானுடைய உருவம் அப்படி உன்னத உருவம், 2-handed ஃபார்ம் இல்லையா? அவர் முன்னாடி வந்து 2 கையுள்ள உருவத்தில் தோன்றுகின்றார் இல்ல கிருஷ்ணர். நான் தங்களோட உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன். கிருஷ்ணர் அர்ஜுன் கிளியரா சொல்றாரு, பகவானுடைய உண்மை நிலை 2-handed ஃபார்ம் இல்லையா? உண்மை நிலையில் என் முன்னில் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி என்னத்தை விளக்கினார் அவரு? இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் அவர் வந்து இருக்கிறார், எல்லாவற்றிலும் பரவி இருக்கிறார், எல்லாவற்றிலும் உட்புகுந்து இருக்கிறார் அப்படின்னு அவரே சொன்னார். எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். எனக்கு நீங்க எப்படி எல்லா பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலும் நீங்க உட்புகுந்து இருக்கிறீர்கள் என்பதை
எனக்கு பார்க்கணும் அப்படின்றார். ஸோ அந்த ஐஸ்வர்யம் அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை நான் ஆவலுடன் இருக்கிறேன். ஸோ உங்களோட ஐஸ்வர்ய ரூபத்தை நான் நான் ஆவலுடன் இருக்கிறேன். எந்த ஐஸ்வர்ய ரூபம்? உலகம் முழுதும் பரவியுள்ள அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காணாது. அதான் விஸ்வரூபம் அப்படின்ட்டு நமக்கு தெரியும் இல்லையா? பரமேஸ்வரா அப்படின்ட்டு மட்டும் புருஷோத்தமா என்று அழைக்கிறார். பரம ஈஸ்வரன், புருஷர்கள் உத்தமன் அப்படின்னு அர்ஜுன் பகவானை அழைக்கிறார். ஸோ அர்ஜுனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, பகவான் தான், கிருஷ்ணர் தான் பகவான், அவருக்கு நிகராகவோ உயர்ந்தவரோ யாரும் கிடையாது அப்படின்னு அவர் தெரிகிறார். ஸோ அர்ஜுனர் கிருஷ்ணரை தரிசனம் செய்ய தனது ஆசையை வெளிப்படுகிறார். ஏன்? கிருஷ்ணரின் தெய்வீக தன்மை அனைவருக்கு இதனால அந்த மாதிரி அவருடைய இந்த ரூபத்தை, விஸ்வரூபத்தை அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுகிறார். அப்படின்னா கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை அனைவருக்கும் நிலைநாட்ட, எல்லா மக்களுக்கும் புரிய வைக்கிறதுக்கும், காண்பிக்கவும், மற்றவர்களுடன் நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும், எல்லார்கிட்டையும் பகவான் மீது நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும், அது மட்டுமல்ல எதிர்காலத்தில் அளவுகோலை நிர்ணயிப்பதற்காகவும். அர்த்தம் என்ன? நிறைய பேர் நான் தான் பகவான், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லலாம். யார் வேணா சொல்லலாம். கடவுள் அப்படின்னா உங்களுடைய அந்த தன்மை, உலகம் முழுதும் பரவி இருக்கிற தன்மையை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா யாராலையும் முடியாது. கிருஷ்ணனால் மட்டும்தான் முடியும். எதிர்கால அளவுகோலை நிர்ணயிப்பதற்காக இம்போஸ்டர் சொல்லுவாங்க, போலியானவர்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்லாம இருக்கிறதுக்கு. அது யாராச்சும் இந்த மாதிரி சொன்னா கேட்கணும். ஓகே, கடவுள்னு சொல்றியப்போ உங்க ஆற்றலுக்கு பார்க்கலாமே அப்படின்னு கேட்கணும். ஓகே, அதே மாதிரி கிருஷ்ணரின் கூற்றை நிரூபிக்கவும். என்ன அவர் சொன்னா? எல்லாவற்றும் நான் பரவியுள்ளேன் அப்படின்னு அவர் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். ஸோ அவருடைய கூற்றை நிரூபிக்கிறதுக்கு வேண்டிதான் இந்த கேள்வியை அர்ஜுனர் கேட்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, 11.4 படிங்க. நான் படிக்கிறேன் பூர்ஜி. ஓகே, படிங்க மாதாஜி. மன்யாஸ்யே அதி தக்ஷகயம் மயா திரஷ்டுமிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மேத்தம் திரஷ்யாத்மான மவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன் சொல்றாரு, உமது விஸ்வரூபத்தை என்னால பார்க்க முடியும் என்று நீங்க நினைத்தால், சொல்றாரு, உங்க மர்சி, உங்க கருணையால் என்னால் அந்த இதை எனக்கு பார்க்கக்கூடிய தகுதி உண்டு, இல்லை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைத்தால், எனக்கு நீங்க எம்பெருமானே, அதுவும் அப்படியே சரணடைறாரு, சொல்றாரு, அவரை வழிபடுறாரு. எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே அப்படின்னு அவரை வழிபட்டு அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். எல்லையற்ற விஸ்வரூபம். ஸோ விஸ்வரூபத்துக்கு ஒரு பவுண்டரி கிடையாது, எல்லையற்றது, பார்க்க முடியாது, எனக்கு காட்டியருளும் அப்படின்ட்டு அர்ஜுனர் வேண்டுகின்றார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? அர்ஜுனர் இப்போ இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படின்னா, பகவானுடைய அருள் இருந்தால்தான் நம்ம பகவானை பார்க்க முடியும். எல்லாராலையும் பார்க்க முடியாது, எப்பவும் பார்க்க முடியாது. அவர் என்ன சொல்றது, எக்ஸிபிஷன்ல வச்ச பொருள் கிடையாது அவர். ஸோ அதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி மட்டும் இல்லை, அவரை பார்க்கக்கூடிய நிலையும் தகுதி நமக்கு இருந்தால் மட்டும்தான், அதோட சேர்ந்து பகவானுடைய கருணையும் இருந்தால்தான் பார்க்க முடியும். இல்லை பகவானை பற்றி நம்ம பேசுறதுனாலோ இல்லை நம்ம அனலைஸ் பண்றதுனாலே அவரை பார்க்க முடியும்னா முடியாது. நம்மளுடைய பௌதிக நிலையில் அது பார்க்க முடியாது. ஸோ அதனாலதான் பகவானை யோகேஸ்வரா அப்படின்னு சொல்றேன். நான் சொன்னாங்கல்ல, எல்லா யோகத்திற்கும் முதல்வனே அப்படின்னு சொன்னார் இல்லையா? அவர் என்ன சொன்னாரு? எல்லா யோக சக்திகளும் இறைவனே, யோகேஸ்வரா அப்படின்னு தான் அர்ஜுனர் கூப்பிட்டாரு பகவானை. ஸோ யோகேஸ்வரா, எனக்கு உங்களுடைய இந்த ரூபத்தை எனக்கு காண்பிப்பீராக அப்படின்னு சொல்றாரு. ஸோ பிரபோன்னு சொல்ற வார்த்தைக்கு என்ன அதோடைய அர்த்தம் அப்படின்னா, திறன், வலிமை மற்றும் சக்தி உடையவர்.
யோகேஸ்வரன்னா எல்லா எல்லையற்றவர் என்ற போதிலும் கருணையால் அவரை விரும்பினால் மட்டும் வெளிக்காட்டணும். யோக முறை இல்லை. யோகம்னு சொன்னா இந்த கனெக்ட் தெரியும், நமக்கும் பகவானுக்கும் தொடர்பு நிலைத்தால் அது யோகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த யோகத்தின் ஈஸ்வரர் யாரு? பகவான் அப்படின்ட்டு அந்த வார்த்தையோட சிக்னிஃபிகன்ஸ் அது. ஸோ கிருஷ்ண உணர்வில் பூர்ணமாக பகவானுடன் சரணடைந்தால், பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபட்டிருந்தால் மட்டும்தான் நாம் பகவானை பார்க்க முடியும். அப்படி இல்லை என்றால் பகவான் அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தருக்கு பகவான் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, வெளிப்படுத்தவும் மாட்டார். அப்படின்னா நான் டிவோட்டீஸ்க்கு பகவான் தோன்ற மாட்டார் அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிகிறது. ஸோ எல்லையற்ற நபர் தனக்குத்தானே வெளிப்படும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையார் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். பிரபுபாதருடைய கொட்டேஷன் அவர் சொல்லியிருக்கார். என்ன சொன்னாரு? ஒரு எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது, அந்த மாதிரி ஆற்றல் இருக்கிறவர் எப்போ வெளிப்படுத்துவார்? அதற்கு அவருடைய எல்லையற்ற கருணையா இருந்தால் மட்டும்தான் அவர் மற்றவருக்கு எல்லையற்ற தன்மையினை காட்டுவார். அவரது எல்லையற்ற தன்மை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். ஸோ ஒரு குவாலிஃபைட் டிவோட்டிக்கு தான் அவர் வெளிப்படுவார். இப்போ நம்ம இருக்கோம், நம்ம இப்போ சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைகிட்ட போய் நம்ம பெரிய பித்தாகரஸ் தியரம் இல்லை ஸ்பேஸுக்கு எப்படி போகணும்னு சொன்னா குழந்தைக்கு அஞ்சு புரியுமா? முடியாது. அவள் படித்து அதை ஸ்கில் டெவலப் பண்ணி அப்போதான் குழந்தைக்கு சொன்னாதான் அது புரியும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு தகுதி வேணும், எல்லாவற்றுக்கும் ஒரு நிலை வேணும். அப்பொழுதுதான் இந்த எல்லாவற்றையும் என்ன சொல்றது எல்லா இதையும் சொல்லிக் கொடுக்க முடியும். அதே மாதிரி கிருஷ்ணரை பார்க்க வேண்டும் என்றால் அந்த தகுதி ஏற்பட்டால் மட்டும்தான் கிருஷ்ணர் அவர் எல்லா பக்தன் முன்னாடி தோன்றுவார், இல்லாட்டி தோன்ற மாட்டார். ஸோ யூ நீட் டு ஹாவ் அ குவாலிஃபிகேஷன், யூ ஷுட் பி வர்த்தி ஆஃப் இட். இல்லை, அதுக்கு தகுதி இருக்கணும். முதல்ல தகுதி இல்லாதவர்கள் முன் கிருஷ்ணர் தோன்றுவது முடியாது, தோன்ற மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, 7.5 படிக்கும் மது மாதாஜி, முத்துலட்சுமி மாதாஜி. சரி, சுரேஷ்குமார் பிரபுஜி படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. பஷ்யமே பார்த்த ரூபாணி சதோஷ சஹஸ்ரஷ நானா விதானி சாரி பகவான் உவாச சொல்லணும். பகவான் உவாச பஷ்யமே பார்த்த ரூபாணி சதசோ அத சகஸ்ரஷ்டக நானா விதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதீனி சி வர்ணாக்ருதீனி சா. புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருந்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, புருஷோத்தமனா முழுமுதற் கடவுள் கூறினார். என்ன கூறினார் அர்ஜுனகிட்ட? அர்ஜுனா, எனது அன்பு அர்ஜுனா, பிருந்தாவின் மகனே, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது நீ காண்பாயாக. ஸோ ஸ்டார்ட் ஆகுது, விஸ்வரூபம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இருக்கோம், விஸ்வரூபம் பார்க்கறதுக்கெல்லாம் ரெடியா இருங்க. கலர் பல வண்ணங்கள் வரும், பல இதெல்லாம் ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த நிலையில இருங்க நீங்க, பகவான் சொல்ல போறாரு. அதுதான் அர்ஜுனர்கிட்டையும் அவரு சொல்றாரு. லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பல வகையான திவ்ய ரூபத்தை பகவான் காண்பிப்பார். திவ்ய ரூபம் என்ன? தட் இஸ் தோன்றி மறையக்கூடியது. திவ்ய ரூபம் எப்போ இருந்தாலும், ஆனால் இந்த பௌதிக உலகத்தில் இவருக்கு காமிக்கிறது எப்படி தோன்றி மறையும். ஸோ ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது அல்ல. நான் சொன்னேன் இல்லையா, ஏன்னா இதெல்லாம் எங்க பௌதிக உலகத்தில் தான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, பரவி இருக்கிற. எங்க சொல்லியிருக்காரு பகவான்?
நான் இந்த பிரபஞ்சத்தில் பரவி உள்ளேன்னு சொல்றதுதான் இவர் கேட்கிறார். யார்? அர்ஜுன். எனக்கு நீங்க காண்பிப்பீரார்கள் அப்படின்ட்டு. ஸோ அந்த விஸ்வரூபம் எங்க இருக்கும்? பௌதிக உலகத்துல. ஸோ ஆன்மீக வானில் நிச்சயமாக நிறைப்பட்டுள்ளது அல்ல. இது ஆன்மீக உலகத்தில் இருக்கிறது அல்ல, இது பௌதிக உலகத்தில் இருக்கிறது. சாதாரண மனிதர்களால் காண முடியுமா? முடியாது. ஏன்? அதற்கு பகவானுடைய கருணையும் பகவானுடைய அந்த பர்மிஷன் இருந்தால் தான் பார்க்க முடியும், தவிர அவர் விருப்பம் இருக்கணும் இருக்கு, அப்பதான் பார்க்க முடியும். சாதாரண மனிதர்களால் பார்க்க முடியாது அல்ல அப்படின்ட்டு. ஸோ அதனால என்ன, எப்படி பார்க்க முடியும்னு சொல்லி பகவான் சொல்லுவார். இப்போ பார்க்கலாம். 11.6 படிங்க. முத்துலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. पश्यादित्यान् वसूनृत्राणश्विनौ मृतस्तथा बहून्यदृष्टपूर्वाणि பஷ்யாசர்யாணி பாடீரத. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்றாரு. நம்ம அதுல ஆரம்பிக்குது, பார்த்துக்கோங்க. என்ன சொல்றாரு? பாரதர்கள் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். அதோட ஆரம்பிக்குது. இப்போ எல்லாரையும் பார்க்கிறார் இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆதித்யரும் அவரே, வசுக்களும் அவரே, ருத்ரர்ல சிவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அஸ்வினி குமாரர்கள், இந்த மாதிரி அந்த போன சாப்டர்ல ஒவ்வொருத்தரா சொல்லியிருந்தார் இல்லையா? அவர்கள் எல்லாம் பார் அப்படின்னு சொல்றாரு. அந்த தோற்றம் அப்படியே ஆரம்பிக்குது. இந்த மற்றும் இதர தேவர் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். இந்த ரூபம் அவர் எல்லாருக்கும் காமிச்சது கிடையாது. அர்ஜுனன் சொல்றாரு, இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்னு சொல்றாரு அவர். ஸோ நம்மளும் இதெல்லாம் பார்க்குற மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, ரைட். 11.7 படிங்களா? மது மாதாஜி படிக்கிறீங்களா? हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. इहैहस्तं जहदृष्णं पश्याद्य ससरण। கேட்கவே இல்லை மாதாஜி. ஸ்லோ அவங்க படிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப இதாதான் கேக்கும் மாதாஜி. நீங்க படிங்க மது மாதாஜி. दृष्टि मिच्छसि அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புவதை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அனைத்தையும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? இஹைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஷ்யாத்ய சராச்சரம் மம தேஹே குதகேஷ யச்சன்யா திரஷ்டுமிச்சசி. என்ன சொல்றாரு? அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்பொழுது விரும்புவை மட்டுமன்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புகிறாயோ அவை எல்லாம் அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன அப்படின்றார். ஸோ அவரு அவர் உடல்ல எல்லாம் இருக்கிறது. நீ என்ன இப்போ பார்க்க விரும்புகிறாயோ அதுவும், நீ ஃபியூச்சர்ல நீ என்ன பார்க்க விரும்புகிறாய் அதையும், எதிர்காலத்தில் நீ எதெல்லாம் விரும்புகிறாயோ அதையும், எல்லாவற்றையும் நீ இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். ஸோ அசைகின்றவை அசையாத அனைத்தையும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன பார் அப்படின்னு சொல்றார். ஸோ கடந்தது, நிகழ் மற்றும் முக்காலமும் இல்லையா? கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலத்தையும் இங்கு பார் அப்படின்றாரு. பஷ்ய அப்படின்னு சொன்னா கடந்த 3 பதங்களில் 4 முறை வந்திருக்கு இந்த பஷ்ய அப்படின்னு சொல்ற அந்த வேர்டு. ஓகே, ஸோ கிருஷ்ணனுடைய கருணையினால் அசாத்தியமானவைகளும் சாத்தியமாகும். ஸோ இதெல்லாம் பார்க்கணும்னா
இப்படி கிருஷ்ணரோட கருணையால் தான் அது முடியும், எல்லாராலும் பார்க்க முடியாது. ஸோ அந்த தன்மை நமக்கு வரும்போது இதெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது அசாத்தியமான கருணை இருக்கணும் நமக்கு அப்படின்ட்டு சொல்றாரு. ஸ்லோகம் 8 படிக்கணும். யாராவது படிங்க மாதாஜி. பிரபுஜி, சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா? சரி, யார் வேணாலும் படிங்க. முத்துலட்சுமி மாதாஜி, சுரேஷ்குமார் பிரபுஜி, லீலாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே. நது மாம் ஷக்யசே த்ரஷ்டும் அனேனைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தேசக்ஷு பஷ்யமே யோகமைஸ்வரம். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? உன்னுடைய தற்போதைய கண்களால் நீ என்ன காண முடியாது, அந்த விஸ்வரூபத்தை நீ பார்க்க முடியாது. எனவே நான் உனக்கு திவ்ய திருஷ்டி, அதான் திவ்ய கண்களை தருகிறேன், எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது இங்க நடக்கிற குருக்ஷேத்திரத்தில் நடக்கிற போர் யார் எப்படி இவருக்கு திருதராஷ்டிரருக்கு தெரியுது? சஞ்சயனுக்கு அந்த திவ்ய திருஷ்டி கொடுக்குறாங்க இல்லையா? அதனால்தான் சஞ்சயன் இங்க நடக்கிறத பார்த்து திருதராஷ்டிரருக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நடக்குதுன்னு சொல்ற கமெண்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்த விஸ்வரூபத்தை பார்க்கணும்னா கூட அதற்கு பகவானுடைய இது என்ன, ஒண்ணு கருணை மட்டும் இல்ல, இந்த கருணையின் பலனால் ஒரு திவ்ய திருஷ்டி வேணும், உங்களுக்கு திவ்யமான கண்களை கொடுக்கணும். அப்பதான் இது தெரியும். திவ்ய திருஷ்டி எப்படி கிடைக்கிறது? இந்த யோகத்தின் பலனாக, இந்த ஐஸ்வர்யத்தின் பலனாக அது அளிக்கப்படுகிறது. ஸோ நமக்கு எல்லாம் அந்த திவ்ய திருஷ்டி பகவான் அளித்திருக்கிறார் அப்படின்னு மனதில் எண்ணிக்கொண்டு நம்ம இனி என்னெல்லாம் தோற்றம் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே. ஸோ நம்ம எல்லாம் அங்க இருக்கோம், ஆவலா ஒவ்வொரு ரூபத்தையும் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கின்றோம். ஸோ அதான் இல்லையா, திவ்ய திருஷ்டி கிடைத்தால் பகவானை பார்க்கலாம் அப்படின்ட்டு. தெய்வத்தை காணுவதற்கு ஒருவருக்கு திவ்யமான கண்கள் வேண்டும். அது பகவான் திருப்தி அடைந்து அவரே விரும்பினால் தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ சொன்ன மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் தேவை. ஓகே. 9 படிக்கணும். हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. संजय उवास एव मुक्तवा तदो राजन् महा योगेश्वरो हरि दर्शमाश पार्थाय பரமம் ரூபமைஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். சஞ்சயன் அங்க அவருக்கு சொல்றாரு, திருதராஷ்டிரருக்கு என்ன சொல்றாரு? மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். ஓகே. இப்போ 2 ஸ்லோகம் 10 and 11 ரெண்டு படிக்கலாம். யார் படிக்கிறீங்க? படிங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணன். அநேக வக்திர நயனம் அனோகாத் புத்த தர்ஷனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானே கோத் யதாயதம் திவ்ய மால்யாம் பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வத்தோ முகம். அந்த விஸ்வரூபத்தில் படிங்க. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடை அணிந்திருந்த அவர் உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். விஸ்வரூபத்தை பார்க்கிறோம் இல்லையா? என்ன இருக்கு அந்த விஸ்வரூபத்துல?
அநேக கண்கள் இல்ல, பல பல கோடி எண்ண முடியாது இல்ல, அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுன் கண்டார் இல்லையா. அர்ஜுன் காண்றது நம்ம அப்படியே மனசுல நினைச்சு பாருங்க. ஓகே. பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம், பகவான் எப்படி பலவிதமான தெய்வீக ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. திவ்யமான ஆயுதங்கள் இல்லையா, நமக்கு தெரியுங்கிறது இருக்கு. டிஃப்ரெண்ட் வெப்பன்ஸ் ஆயுதங்களை தாங்கி இருந்தது. தெய்வீகமான ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருக்கின்றன. அப்படியே அந்த ஸ்மெல், அந்த அரோமா, அவை அனைத்தையும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டிருக்கு. அந்த ரூபம் எங்க ஒரு சின்ன ஒரு ஸ்கிரீன்ல இல்ல, அப்படியே பெருசா இல்லையா. அது இது பண்ண முடியாது, ஃப்ரேம்ல போட முடியாது இல்லையா. அநேக கண்கள், அநேக இது வாய்கள், அற்புதமான அந்த ரூபம், அது பற்பல தெய்வ ஆபரணங்கள் இருக்கு. அந்த ஆபரணங்களால அந்த இடம்ல ரொம்ப அப்படி பிரகாசமாக விளங்குகிறது. அப்புறம் அதே மாதிரி பல்வேறு வாசனை பொருள்கள் இருந்து நல்ல நறுமணம் அது இருக்கிறது. கையில் ஆயுதங்கள் ஏந்தி இருக்கின்றது. இதெல்லாம் அந்த ரூபத்தில் தெரிகிறது. அர்ஜுனன் பார்க்கிறான். ஓகே. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனம். ஓகே. அர்ஜுன் அப்படியே பார்க்கறது பாருங்க இந்த படத்துல. தெய்வீக ஆபரணங்கள் மற்றும் ஆடைகள் எல்லாம் தெரியறது அவருக்கு. திவ்யமான ஆயுதங்கள் எல்லாம், வாசனை பொருட்கள் எல்லாம் அப்படி பிரகாசமாக இல்ல, பயங்கர இலுமினேஷன் இல்ல, பிரகாசமாக எங்கும் பரவி காணப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு. ஓகே. அந்த நிலையில இருக்கோம். இப்போ 12 யாரு படிக்கிறீங்க? இந்த விஸ்வரூபத்தை அப்படியே மனசுல வச்சிருங்க நீங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. சஹஸ்ரஸ்ய படிவேத்விஹ வசுத்திதா யதா பா சத்ருஷி சா ஸ்யாத்பா சஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இல்ல என்ன சொல்றது? திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பாவே ஜுகபதுத்திதா யத்பாப் சாத்ருஷ்யாத் பாசஸ்ய மகாத்மனஹ. அப்படின்னு என்ன? ஆகாசத்தில் பல ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் எப்படி இருக்கும்? அப்படியே ஒளி இருக்கு இல்லையா, திவ்யமா இருக்கும் இல்லையா. அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். இந்த ஆயிரக்கணக்கான சூரியன் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஒருவேளை இல்லையா, சமமாகலாம் இல்லை, ஒருவேளை சமமாகலாம். அதை விட பிரகாசமாக இருக்கிறது அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல நமக்கு தெரிகிறது. ஸோ அப்படியே நீங்க அந்த இதெல்லாம் போன ஸ்லோகத்துல சொன்னாங்க இல்லையா, பல வாய்கள், பல இதெல்லாம் பார்க்க கைகள், அதே மாதிரி ஆயுதங்கள், நறுமணம், இதெல்லாம் இருக்கு. அந்த ஜோதி, பிரகாசம் எல்லாம் இருக்கிறது. ஸோ அந்த பிரகாசம் எப்படி இருக்கிறது? பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமான எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிலை. அப்படியே மனதில் கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்கும்ன்ற அந்த நிலை. ஓகே. ஸோ 13 வாசிங்க பிரபுஜி ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தத்ரேஹ ஸ்தம் ஜகத் கிருத்சனம் பிரபிவித்பக்தம் அநேகதா அவஷ்யத் தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. என்னது? அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரக்கணக்கான பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. தட் இஸ், இந்த பிரபஞ்சத்துல
பல்வேறு இடங்கள்ல பலதெல்லாம் பரவி இருக்கிறது இல்லையா? ஆனால் அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்கள் எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனால் காண முடிஞ்சது. எல்லாவற்றையும் ஒரே இடத்துல அவருக்கு பார்க்க முடிஞ்சிருக்கு இல்லையா? சோ சிலதெல்லாம் மண்ணில செஞ்சது, கோல்டு தங்கத்துல செஞ்சது, தண்ணியில இருக்கிறது எல்லாம் பல விதமானது எல்லாம் பல்வேறு இடத்துல இருக்கிறது எல்லாம் அப்படியே ஒரே இடத்துல அர்ஜுனால் காண முடிஞ்சது அப்படின்ட்டு சொல்றாரு. ஓகே, நம்மளும் அதே மாதிரி நினைச்சுக்கலாம் இல்லையா? அப்படியே எல்லாம் ரொம்ப பிரைட்டா இருக்கு, ரொம்ப தெளிஞ்சு அதே மாதிரி எல்லாவற்றையும் நம்மளும் பார்க்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். சிறப்பு பார்வையை அர்ஜுனருக்கு மட்டும் கொடுத்ததால் அவரால் இதெல்லாம் காண முடிந்தது. ஓகே, 14 படிங்க. இங்க ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி போறதுக்கு முன்னாடி, இது இந்த விஸ்வரூபம் இப்போ எந்த இடத்துல நடக்குது? இது குருஷேத்திரத்துல. எங்க போர்க்களத்துல இல்லையா? போர்க்களத்துல கௌரவர்கள் இருக்காங்க, பாண்டவர்கள் இருக்காங்க. சோ இது இந்த விஸ்வரூபம் எடுத்து பகவானுடைய விஸ்வரூபம் எல்லாருக்கும் தென்படுகிறதா இல்ல அர்ஜுனனுக்கு மட்டுமா? அர்ஜுனனுக்கு மட்டும் அர்ஜுனனுக்கு, அப்புறம் சஞ்சயனுக்கு. கரெக்ட். ஏன்னா பகவானுடைய யாருக்கெல்லாம் திவ்ய திருஷ்டி கொடுத்து அவங்களால பார்க்க முடியும், மற்றவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட ஒன்றும் புரியாது. ஓகே ஃபைன். ஓகே, இப்போ படிக்க மாதாஜி யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. விஸ்வமயா விஷ்ணு கிருஷ்டரோமா தனஞ்சய பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிரபாஷத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மகிழ்க்கூச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு அப்புறம்? பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கி அர்ஜுன் இல்லையா? அந்த மாதிரி நிலையை நினைச்சு பாருங்களேன். ஆச்சரியம் இருக்க, வியப்பு, எல்லாருக்கும் வியப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, குழம்பு இது எப்படி இதெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்ட்டு அந்த குழப்பமும் இருக்கும் இல்லையா? தனது உடலின் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பியபடி கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். அந்த வியப்பினாலும் ஆச்சரியத்தினாலும் குழப்பத்தினாலும் அவர் எக்ஸ்டசின்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல, அந்த நிலை, உயர்ந்த நிலையை உடலில் மயிர்கூச்செறிய அந்த நிலையை அவர் எழுதினான் அர்ஜுனன். அப்புறம் என்ன? சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளுடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஓகே, ஸோ அர்ஜுனன் அற்புத ரசம் இல்லையா? இந்த பல ரசத்துல ஒண்ணு அற்புத ரசம். அற்புத ரசத்தில் சொன்ன இதுல 5 பிரைமரி ரசம் இருக்கு. என்னெல்லாம் அது 5 பிரைமரி ரசம் தெரியுமா? சாந்த ரசம், தாசிய ரசம், சக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். அதே மாதிரி 7 செகண்டரி ரசம் இருக்கு. அதுல 1 அற்புத ரசம். இந்த பிரைமரி ரசத்துல ஏதாச்சும் ஒண்ணா இருந்தால்தான் இந்த செகண்டரி ரசம் வரும். அர்ஜுனன் எந்த ரசத்துல பகவானை வேண்டுகிறான்? பகவானுடன் எந்த உறவு என்ன? எந்த ரசம்? சக்கிய ரசம். சாக்கிய ரசம் இல்ல? சாக்கிய ரசம் இருக்கும்போது இந்த அற்புதமும் வருது. தன்னுடைய நண்பன் பகவான் அவருடைய மேல இந்த வியப்பு அற்புதமும் வருது அவருக்கு. ஸோ இந்த அற்புத ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளார். ஸோ நட்பிலிருந்து அப்படியே அற்புத ரசம். ஸோ நட்பு இருக்கு, அதனால அற்புத ரசமும் சேர்ந்து வருகிறது. ஸோ மயிர் கூச்செறிய வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்கினான் அர்ஜுனன் அப்படின்ட்டு நம்ம அப்படியே அதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அது கம்ப்ளீட்டா ஒரு புரியும். ஓகே, 15 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண பிரபு. படிங்க. மாதாஜி முதல்ல படிச்சு 2வது. ஓகே, படிங்க. அர்ஜுன உவாச பஷ்யாமி தேவாம் தவ தேவ தேகே சர்வாம் ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீஷம் கமலாசனஸ்தம் ரிஷீம் சர்வான் உரகாம்ச திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ மாதாஜி. ஸோ அர்ஜுன் என்ன சொல்றாரு? எனது அன்புக்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். எல்லா இது உயிரினங்கள் தேவர்கள் எங்கு வீற்றிருக்கின்றன? பகவானுடைய உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். இல்லையா? எல்லாம் வந்து பகவானிலிருந்து தான் தோன்றி இருக்கிறேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி பகவானோட பார்க்கும்போது திவ்ய தரிசனத்துல இது எல்லாத்தையும் வந்து யாரு? அர்ஜுனன் இதெல்லாம் பார்க்கிறார். ஸோ அர்ஜுனோட சேர்ந்து நாமளும் பார்க்கிறோம். ஸோ எல்லாம் இதுல நமக்கு என்ன தெரியுது? இதெல்லாம் வந்து தேவர்களும் சரி, எல்லா உயிரினங்களும் சரி, எல்லாரும் பகவானிலிருந்து தான் தோன்றியுள்ளன என்பதை இது எடுத்து காட்டுகிறது. நம்ம பகவானுக்கு தோன்றாமல், பகவானிலிருந்து அல்லாமல் எதுவும் வந்து வெளியே தோன்றது கிடையாது. எல்லாம் பகவானிலிருந்து தோன்றியது தான் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு இன்னொரு 2 minutes தான் இருக்கு. ஸோ பிரபுஜி வந்தாச்சா மாதாஜி? ஜிஎஸ்என் இல்ல பிரபுஜி, இன்னும் வரல. ஜிஎஸ்என் பிரபுஜி சரி, இல்ல. அப்ப நம்ம இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம். ஓகே, 16வது ஸ்லோகம் வாசிங்க. 16 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே படிச்சிருக்கேன். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. Go ahead. அநேக பாஹூதரவக்த்ர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்த ரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. நமக்கு தெரியும் இல்ல, கிருஷ்ணர் தான் வந்து எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்ட்டு. ஸோ என்ன சொல்ற? உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நமது உடலில் பற்பல கைகள் வயிறுகள் வாய்கள் கண்கள் எல்லையற்ற எங்கும் பரவி இருக்கின்றதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஸோ ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, நடுவில் இருக்கிற எதுவும் இல்லை. தட் இஸ் ஹி இஸ் எட்டர்னல் இல்லையா? அதுதான் பார்க்கறது. ஸோ இதுல நமக்கு என்ன தெரிகிறது? பகவானுக்கு ஆதியும் இல்லை, முடிவும் கிடையாது, நடுவும் கிடையாது. எல்லாவற்றிலும் எப்பொழுதும் பரவி இருக்கின்றார். ஓகே, அவருடைய ஆற்றல் அந்த மாதிரி அவர். ஸோ நம்ம அப்படியே அதை விஷுவலைஸ் பண்ணும்போது நினைச்சு பாருங்களேன், நம்ம வந்து இது சோ வாஸ்ட், இல்லை ஒரு பவுண்டரின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எங்கிலும் எல்லாவற்றிலும் பரவி இருக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். ஓகே மாதாஜி, மற்ற கிளாஸ் ஏதாச்சும் வந்தா சொல்லுங்க, அந்த டைம்ல ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேவா பிரபுஜி? ஜிஎஸ்என் பிரபுஜி வந்துட்டாங்க பிரபுஜி. ஓகே, அப்ப நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணலாம். அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம புதன்கிழமை நம்ம நெக்ஸ்ட் இதை பார்க்கலாம் நம்ம. ஓகே, ஸோ இதெல்லாம் மனசுல அந்த இமேஜஸ் எல்லாம் மனசுல இருக்கட்டும், விஸ்வரூபத்தோட இது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. Closing prayer. தேங்க்யூ வாஞ்சா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கல்பதருபேஷ்ய கிருபா சிந்திபியையேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ की जय, श्रीला प्रभुपाद की जय, रामाचार्य हरिदास ठाकुर की जय, भगवत गीता भागवत की जय. All glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. Hare Krishna. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. தேங்க்ஸ் Hare Krishna. பிரபுஜி.